சோத்திரம் கர்த்தாவே, சோத்திரப்பா. இன்றைய தினத்தில் குழந்த பாக்கியம் இல்லாதவளுக்காக நான் ஜெபிக்கிறப்பா. ஒரு குழந்த பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. அதே போல் திருமணம் தடையாக இருக்கும் மக்களுக்காக ஜெபிக்கிறப்பா. ஒரு ஆண் மகனுக்கு ஒரு பெண் மகளை நீங்கள் ஏற்படுத்தி கொடுங்கப்பா. இந்த புதிய வருஷத்தில் அப்பா நல்ல திருமண காரியங்களை நடக்கிறதுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்கப்பா. அதே போல் தகப்பனை விவகாரத்து பண்ணி அப்பா கணவர் மனைவி பிரிஞ்சிருக்கும் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறப்பா. அந்த பிரிவினை நீங்கள் ஒத்து சேர்த்து வைங்கப்பா. எந்த கேஸு நடந்தாலும் எந்த கோர்ட்டுக்கு போனாலும் கணவனும் மனைவியும் ஒட்டு சேர்ந்து வாழறதுக்கு உங்கள் சுத்த கிருபை இருந்தாதாப்பா முடியும். அந்த கிருபையாக அவங்களை ஒட்டு சேர்த்து வைங்கப்பா. அதே போல் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கும் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறப்பா. அவங்களுக்கு ஏற்ற வேலையில் என்ன படிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு அப்பா அவங்க படிப்புக்கேற்ற வேலையை நீங்கள் வாங்கி கொடுங்கப்பா. குறைய சம்பளம் நம்ம நிறைய படிச்சிருக்கோமே, குறைய சம்பளம் வாங்குதமே நின்று எத்தனை பிள்ளைகளோ கிடைத்த வேலையை பார்க்காம இருக்கும் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனை குறைஞ்ச சம்பளமாக இருந்தாலும் ஏசப்பா உயர்த்துவார் என்று எல்லா பிள்ளைகளையும் நினைத்து குறைவான சம்பளத்தில் அவங்க வேலைக்கு போகும்போது ஒரு மன மாற்றத்தை கொண்டு வாங்கப்பா. அவங்கள ஆசீர்வதிங்கப்பா. வேலை இல்லாத பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். நிரந்தரமான வேலையை நீங்கள் வாங்கி கொடுங்கப்பா. இந்த செபத்தை இதோடு முடித்துக்கொள்கிறேன். நன்றி.